இதுக்கு நீங்கள் அன்பாக்சிங் பார்க்க போகிறோம். ஓகே, ஃபுல் டேப். அடுத்த ஃபுல் டேப். காம்பேக்டாக இருக்குது. இந்த ஏஎஸ்எம் மார்க்கிங் எல்லோரும் எதிர்பார்க்குறது. போகிறாங்க ஃபஸ்ட்டு புத்தா. ஸோ வள்ளியூர் அஜினில் தான் வாங்கியிருக்கேன். நம்ம ஊரில் இருக்கவங்க வாங்க, நல்லா ஆஃபர் பண்ணி தராங்க. அண்டு எவ்வளோ ஆக்சரிஸ் எது வேணுமோ நம்ம பிக் பண்ணிக்கலாம். அண்டு ஃபோன் செம்மையாக இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு மெசேஜ், ஹாய், தேங்க்யூ.